ஹலோ ஸ்வீட்டீஸ். சாரி, ஒன்றும் இல்லை. வேரியஸ் ஃபார்ம்ஸ் உலகத்தில் ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படிங்கிற மாதிரி தானே. ஆமாம் ஆமான்னு இந்த தலைவன் தலைவிகள்லாம் சொல்லிகிட்டு இருக்காப்புல. இது பாருங்களேன், வா அந்த சன்லைட்டு அப்புறம் இடையில இந்த சாரி இடையில ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போயிட்டோம். செம்மையாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. ஆனால் இதே வெயில் கண்ணை பறிக்கும் சூரியனோ டிங் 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 அப்படின்னு மண்டையை பழந்துச்சுன்னா அப்போ ஒரு விதமான அந்த ஒரு ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட் இருக்கும். அது தடியே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆனால் செம்மையாக இருக்குல்ல இந்த க்ரீனோட. இப்போ தான் நோட் பண்ணுறோம் அந்த பன்னீர் புஷ்ஷு, அதுக்கப்புறம் சன்லைட்டோட அந்த எஃபெக்ட்டு வர்ற மாதிரி. இதுதான் லைஃப் ஃபார்ம். இப்போ பாருங்களேன், கொயன்னு நம்ம லைஃப் கச்சப்பிச்சான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எங்கேருந்து லைட் வரும் அப்படின்னு தெரியாது. அந்த லைட் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிச்சயமாக உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு இன்னர் லைட் அது வர்ற மாதிரி வர்றோம். நிச்சயமாக இங்கே பாருங்களேன், இந்த இதோட நுனி தென்னை மரத்துது. மற்ற இலையோட ஃபார்ம் ஒரு மாதிரி இருக்குது. அந்த நுனியில் அந்த எண்டில் அந்த 2 இது இருக்குது பாருங்களேன். இந்த இது ஒரு விக்ட்ரி சிம்பிள் மாதிரி இருக்குது. குட்டியாக சின்ன இது பேர்டு வரைகிறதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. செமல்ல. மற்றது எவ்வளோ நீளமாக இருக்குது. அந்த எண்டில் இருக்கிறது அந்த 2 இது குட்டியாக இருக்கிறதுனால அது ஒரு ஃபார்ம் எடுக்குதுல்ல. சூப்பருங்க. நேச்சரை இன்னும் உள்ளே போய் பார்க்க வா இப்படி பார்க்கும்போது அது வருது, இப்படி பார்க்கும்போது அது வருது, கிளாரிட்டியான ஃபோனில் எடுக்கும்போது அது வருது. செம வர்ற மாதிரி. இப்போ தானே சொல்லிகிட்டு இருந்தோம் இந்த பேர்டு இது வரைகிறதுக்கு இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 2 இலைய அதே மாதிரி பறந்து போகிறான் பார்த்தீங்களா. அது எங்கிட்டு வேறு பறந்து போகிறானே, பறந்தாப்புல. அதுதான் அவன் வேரியஸ் ஃபார்ம் எடுத்துகிட்டு அது பாட்டுக்கு தட்டி தூக்கிட்டு போயிட்டுருக்காப்புல. நம்ம ஹியூமன்ஸும் நமக்கும் ஒவ்வொரு ஃபார்ம் இருக்குது. ஆமான்னு அணில் பறவைகள் டார்லிங்லாம் சொல்கிறாங்க. நமக்கு என்ன மாதிரி ஃபார்மோ அந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஹலோ ஸ்வீட்டீஸ். செமல. பின்னாடி க்ரீனரி, உங்கள் முன்னாடி ஒரு டுங்கு மாதிரி. ஐயோ பைத்தியக்காரி எஃபெக்டில் இருக்கும். பட் இட்ஸ் ஓகே. ஃபார்ம் பற்றி சொல்லும் போது அது ஒரு செம ஃபார்முங்க. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இன்னும் I'll not select certain things. யூடியூப்க்குன்னு ஒரு சில விஷயங்கள் தான் இருக்குது. அதெல்லாம் நிச்சயமாக நமக்கு செட் ஆகாது தான். மைண்டுக்குள்ளே அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. பட் ஸ்டில் சரி ஓகே அப்படின்னு சொல்லி இது பண்ணியாச்சு. இப்போயுமே அதுக்கான அட்லீஸ்ட் பேசிக்கானதே இது இப்படி இருக்கக்கூடாது தான். இந்த மைக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நோ. ஆனால் அது எப்படின்னா மேபி அது இல்லாதனால தான் இப்போ பாருங்களேன். இல்லை இப்போ அது இருந்துருச்சுன்னா மேபி நான் வீட்டுக்குள்ளே இது பண்ணியிருந்துக்கலாம். இப்போ அது இல்லாதனால சரி மற்ற நாய்ஸு, ஃபேன் நாய்ஸு, இதெல்லாம் விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இங்கே வரும்போது இந்த அணில் குட்டி இங்கேயுமே சாரி உங்களுக்கு வண்டி போகிறது பிளாப்லாம் இருக்கும். ஆனால் அந்த பின்னாடி ஒரு க்ரீன் எஃபெக்ட்டு, எல்லாம் ஆடுறது செம்மல்ல. அது சொல்லும் போதே என் வாய் பாருங்க ஏன்னு பப்பரப்பான்னு இழுகுது. மொசரை கொட்டை கொஞ்சம் இதாக இருக்கும். ப்ளீஸ் என்டியோர். ஃபார்ம் பற்றி எப்போயோ சும்மா நோட்ஸ் மொபைலில் இதில் பண்ணி வச்சுருந்தோம். அதை இப்போது புரட்டலை பார்க்கல. காலையில் இது பண்ணும் பொழுது
திடீர்னு இன்றைக்கி தோணுச்சு சரி இந்த விஷயத்த ப்ளோ அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு ஃபார்ம் மைண்டில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒருத்தவங்க வந்து வாசு தெளிச்சிட்ருக்காங்க. அப்போ தான் தோணுது கிளென்சிங்கே ஒவ்வொரு விதமான ஃபார்ம் தானே. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான க்ளீனிங் இது பண்ணுவாங்க, ஒவ்வொரு மாதிரி க்ளீன் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் ஆஃப் க்ளீனிங் இருக்கும்ல. வெளியில் ஒவ்வொரு ஸ்டைல் ஆஃப் க்ளீனிங். ஒன் செக் ஒரே நிமிஷம். இந்த பேர்டி தலைவன் இங்கே இருந்தவன் செமையாக வந்து க்யூட்டாக உட்காந்துருந்தாப்புல. சரி அதை கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இது வந்து நமக்கு ஹார்ட் ஷேப் எஃபெக்ட் கொடுத்தாப்புலங்க. அது மேலே வந்து இது அது மேலே வந்து இந்த செலகுட்டீஸ்லாம் வந்துட்டு ஒரு பேர்டி உட்காந்துருந்தாப்புல. சரி ஓகே இருக்கட்டும், சாரி ஃபார் இன்ட்ரப்ஷன். இப்போ பாருங்கள், நம்ம இல்லை தலைவன் வரல. ஆத்தாடி சூப்பர். இப்படி தான் இடையில பல ஃபார்ம்ஸ் வரதான் செய்யும். சரி ஓகே. பேர்டி வந்து இல்லை கிளம்பிட்டாப்புல அப்படின்னு நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்துட்டு தலைவன் வந்து உட்காடுறான். செமல அணில் குட்டி ஓடுறான், நடக்குதான், ஓடுதான், எப்படி நிற்கிறாப்புல பார்த்தீங்களா. ஒரு பக்கம் அணில், ஒரு பக்கம் குயில். அது குயிலா என்னன்னு எனக்கு தெரிலங்க, ஆனால் சும்மா ஓடுக்கிறேன். ஒரு பக்கம் டொங்கு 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 டொங்குன்னு சவுண்டு. ஆஹா ஆஹா, வர்றா மாதிரி. சரி, அவங்க என்ஜாய் பண்ணிட்டோம் அவங்களுடைய பீஸ்ஃபுல் லிவிங்க. அவங்க ஃபார்மில் அவங்க இருக்கட்டும், நம்ம ஃபார்மில் புளக் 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 புளக். இங்கிட்ட ஏதோ 2 பறந்து போனாப்புல பேர்டிஸ். க்ரீனி கிளின்னு நினைக்கிறோம். ஆமாங்க, அந்த இருக்காப்புல பாருங்க 2. வா, செமல. மேலே பாருங்க, தலைவன். ஒரு நாள் கொஞ்ச நேரம் வந்து மாடிக்கு வரும் பொழுது, மொட்டை மாடிக்கு வரும்போது என்ன மாதிரியான ஒரு பர்த்திங், என்ன மாதிரியான ஒரு ஃபார்ம்லாம் நமக்கு கிடைக்குது பாருங்களேன். வேற மாதிரிங்க நேச்சரு. சான்ஸ்லெஸ். ஆசம். சரி, இந்த ஆசம் அப்படி இருக்கட்டும், நம்ம நாசம் பண்ண வேணாம். அதாங்க, சாரி. ஸோ உங்கள் மைண்டை வந்து என்ன மாதிரி ஒரு கிளென்சிங் எலமெண்ட்டாக வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு இலத்தலைவன் வந்து செம்மையாக காஞ்சி போயிருக்கிறாப்புல. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஸ்டேட் ஆஃப் இலைகளும் இருக்குது. அப்படி தானே, இதுதான் நம்ம மைண்டு வந்து பொச்சக்காக தான் செய்யும். ஆனால் வந்து அதை வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஸ்டேட்டுக்கோ இல்லை வந்துட்டு நம்மளுடைய கைண்ட் ஆஃப் ஃபார்முக்கோ கொண்டு வர்றது வந்து இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் தான் இப்படி திருப்பிக்கிறது. நமக்கு எப்படி வேணுமோ இப்படி திருப்பிக்கிறோங்கிற மாதிரி நம்மளோட மைண்டை வந்து எந்த மாதிரி ஃபார்மில் கொண்டு வந்து எப்படி நம்ம வந்து அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணணுமோ அது உங்களோட ஃபார்மில் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபார்ம்ஸ் டேக் ஸோ மச். நேச்சரோட ஃபார்முக்கெலாம் அளவே இல்லை. இப்போ இந்த வண்டை தான் பார்த்துட்ருக்கேன். நேச்சரோட ஃபார்முக்கெலாம் அளவே இல்லை. இப்போ இந்த கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய ஸ்வாபம், நம்மளுடைய நேச்சருக்கும் அவ்வளோ ஃபார்ம்ஸ் இருக்கும். எனக்கு தோன்ற ஒரு சில விஷயங்கள் அடுத்து இந்த ஒவ்வொரு மியூசிக்கும் ஒவ்வொரு பிஜிஎமும் ஒரு விதமான ஃபார்ம், ஒரு விதமான ஃபீல் கொடுக்கும். இப்போ இந்த டக் வந்து எனக்கு வந்து இப்பன்னு கிடையாது, நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு காது வந்து இப்போ செக்காகும். ஆனால் வேறு வழி இல்லை, அவங்க அதை ஓட்ட போட்டு அவங்க ஏதோ ஒன்று பண்ணி அவங்க அதுக்கான ஒரு விஷயத்துக்கு ஒரு ஃபார்ம் அவங்க கொடுக்க தான் செய்யணும். ஸோ அப்போ ஒவ்வொன்றும் வெறும் ஒரு பேர்டியோட லவ்லி சவுண்ட்ஸ் மட்டும் வந்து இது கிடையாது. ஓகே எப்படி உட்காந்துருக்கப்பல ஒரு நிமிஷங்க எடுக்கிறதுக்குள்ளே தலைவன் ஓடிட்டான். சரி, அவங்க பாவம், அவங்க வந்துட்டு அவங்களுடைய ஷெல்டருக்குள்ளே அவங்க நிம்மதியாக இருக்கட்டும். அதான் இப்போதைக்கு இது நம்ம வந்து பிளாப்ளா பண்ணியிருக்கோம். இன்னும் அடுத்து ஃபார்ம்ஸ் பற்றி அதான் மியூசிக், ஒவ்வொரு விதமான மியூசிக்கும் ஒவ்வொரு விதமான ஃபீல் கொடுக்கும். ஒருத்தவங்க பாடுறாங்க ஒரு பாட்டோ இல்லை ஒரு இதுலேயோ ஜஸ்ட் வந்து
அப்படின்னு ஒரு ரேட்மெண்ட் சொல்லுவாங்க. என்ன மாதிரி சொல்ல மாட்டாங்க, ரொம்ப நல்லா சொல்லுவாங்க. ஒரு சின்ன ஒரு இன்ச்சு ஒரு ரொம்ப குட்டி செகண்ட்ஸ் அளவுக்கு தான் அது இருக்கும். பட் அது அவ்வளோ பர்த்திங் நமக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் செய்கிற விஷயங்கள் உங்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ அது ரொம்ப டாட்டாக கூட இருக்கலாம். ஆனால் அது அவ்வளோ பர்த்திங் அவ்வளோ ஃபார்ம்ஸ் கொடுக்கும் மற்றவங்களுக்கு. ஸோ உங்களோட நேச்சரில் உங்களோட இயல்பில் வேறு லெவல் ஃபார்ம்ஸில் பட்டையை கிளப்புங்க. லேர்ட்ஸ் அண்ட் லவ் ஃப்ரம் ஆல் திஸ் நேச்சர் ஃபீல்டு பியூட்டிஸ். பார்க்கலாம். டாட்டா, டேக் கேர்.